கதையில் கல்வி. ஹலோ ஸ்டோரி லவர்ஸ், கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு புது விஷயம் கற்றுக்கலாமா? உங்களுக்கு தெரியுமா, நம்ம டோ நெயில்ஸை விட, அதாவது காலில் இருக்க நெயில்ஸை விட நம்ம கையில் இருக்க நகங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருமா? சரி, வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு கதையில் அழகான காட்டுக்கு நடுவில் எல்லா பறவைகளும் குளிர்காலத்தில் அவங்கவுங்க வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது கிறிஸ்மஸ் சமயம். எல்லாருமே எந்த திங்ஸுமே வெளியில் போய் வாங்க முடியாத அளவுக்கு குளிர் இருந்தது. அப்போ அம்மு குருவிக்கு ஒரு கால் வந்தது. அம்மு, என்ன அம்மு இது? கிறிஸ்மஸ் சமயமா வெளியில் எங்கேயுமே போக முடியல, ஒரே குளிர், எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கேக் பண்ணலான்னு பார்த்தா என்கிட்ட செரி இருக்கு, ஆனால் மாவு இல்லை. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது வெளியிலேருந்து ஒரு சத்தம் வந்தது. கிளியக்கா, யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். யாரு? உள்ளே வாங்க. காக்குவும் காகினியும் உள்ளே வந்தாங்க. காக்கு, காகினி, என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? அம்மு, எங்கள் வீட்டில் ஒரே குளிர், எங்ககிட்ட இருந்த குச்சியெல்லாம் வேற தீந்து போச்சு, ரொம்ப குளிர் தாங்க முடியல அம்மு, அதனால தான் உன்னோட வீட்டுக்கு வந்தேன். அச்சச்சோ, பரவாயில்ல, வாங்க வந்து உக்காருங்க. என்ன அம்மு, கிறிஸ்மஸ்க்கு எதுவும் பண்ணலையா நீ? அதை தான் நான் இப்போ கிளியக்காட்ட பேசிகிட்டு இருந்தேன். என் வீட்டில் மாவு இருக்குது, கிளியக்கா வீட்டில் செரி இருக்குது, ஆனால் இந்த குளிரில் வெளியில் போய் என்ன போய் வாங்குறது? நம்ம இப்போ கேக் பண்ணலான்னா பண்ணவும் முடியாது. என் வீட்டில் கூட பால் இருக்குது. அடடே, கேக் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட பால் இருக்குது, என்கிட்ட மாவு இருக்குது, கிளியக்காட்ட செரீஸ் எல்லாம் இருக்குது. நம்ம புறாக்காக்கு கால் பண்ணி கேட்போம், அவங்கக்கிட்ட முட்டை இருந்ததுன்னா நம்ம ஒன்றா எல்லாம் சேர்ந்து கேக் செஞ்சு சாப்பிட்லாம். அடடே, இது நல்ல ஐடியாவாக இருக்கே. சரின்னு சொல்லி அம்மு புறாக்காக்கு கால் பண்ணுச்சு. புறாக்கா, புறாக்கா, நீங்கள் கிறிஸ்மஸ் கேக்கெல்லாம் செஞ்சிட்டிங்களா? ஓ, நான் செஞ்சிட்டேனே. ஓ, அப்படியா? புறாக்கா, உங்ககிட்ட முட்டை எதுவும் இருக்கா? முட்டையா? முட்டை இல்லையே, இருந்த எல்லாத்துலேயும் நான் கேக் செஞ்சிட்டேனே. சரி அக்கா, பரவாயில்ல, இருக்கட்டும், நான் ஃபோனை வச்சிடுறேன், அப்புறமா பேசுகிறேன். அவங்கக்கிட்டேயும் முட்டை இல்லை, அவங்க எல்லாத்தையும் கேக் செஞ்சிட்டாங்களாம். குளிர் வேற ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கே. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே கிளியக்கா வீட்டுக்கு வந்தது. அம்மு, இந்தா என்கிட்ட இருக்க குச்சிகள், அப்புறம் செரி பழங்கள், நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறத வச்சு ஷேர் பண்ணி ஏதாவது செய்யலாம். ஆமாம் அக்கா, இது நல்ல ஐடியா தான். நம்ம கேக் செஞ்சாதான் கிறிஸ்மஸா என்ன? நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருந்தாலே கிறிஸ்மஸ் தான். சரி, அப்போ நானும் போய் என் வீட்டில் இருக்க பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி காக்குவும் காகினியும் அவங்களோட வீட்டுக்கு போய் அவங்கள்ட்ட இருந்த உணவுப் பொருட்களை எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு வழியாக கிறிஸ்மஸுக்கு நல்ல உணவுப் பொருட்களை தயாரித்தாங்க. எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடும்போது வெளியில் ஒரு சத்தம் கேட்டது. அது வேற யாரும் இல்லை, புறா அக்கா தான். புறா அக்கா, வாங்க வாங்க, நாங்கள் எல்லாம் சமைச்சிருக்கோம், நீங்கள் நான் எல்லாரும் சேர்ந்து நல்லா கிறிஸ்மஸுக்கு சாப்பிட்லாம். இது என்ன புறா அக்கா? அம்மு, நீ எனக்கு கால் பண்ணி முட்டை கேட்ட, நான் கேக்கே செஞ்சிட்டேன், அதனால தான் உங்கள் எல்லாத்தோடையும் ஷேர் பண்ணி சாப்பிட்லான்னு வந்தேன். நான் மட்டும் கேக் சாப்பிட்டு என்ன ஆக போகுது? நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டோன்னா சந்தோஷமாக இருக்கும்ல, அதனால தான் கொண்டு வந்தேன். ஒரு வழியாக கிறிஸ்மஸுக்கு கேக்கோடையும் நல்ல சாப்பாடோடையும் எல்லா பறவைகளும் சேர்ந்து கொண்டாடினாங்க. எல்லா பறவைகளும் ஒன்றா சேர்ந்து வீட்டை ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு நைட்டு ரொம்ப அழகாக முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது வீடே முழுக்க ஒரே கிஃப்ட்ஸாக இருந்தது.
பின்ன ஒரு பெரிய கேக் கூட இருந்தது. நிறைய சாப்பிட்றதுக்கு பொருட்கள் இருந்தது. இதை பார்த்து எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்க ஒரு லெட்டர் கூட இருந்தது. அந்த லெட்டரை படிச்சது அம்மு. பறவைகளே, நீங்க எல்லாரும் ரொம்ப அருமையா ஒன்றா சேர்ந்து இருந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அந்த ஷேரிங்னால தான் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் கிடைச்சது. இதே மாதிரியே எல்லா கிறிஸ்மஸ்லேயும் நல்லா பகிர்ந்து உங்கள் சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்கோங்க. ஹோ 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 ஹோ. எல்லா பறவைகளும் அந்த லெட்டரை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அவங்க அவங்களோட பேர் போட்டிருந்த கிஃப்டை எடுத்து பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. திரும்ப அங்கே இருந்த உணவுப் பொருட்களை எல்லாத்தையும் சாப்பிட்டு அவங்க கிறிஸ்மஸை ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? ஷேரிங் எப்போதுமே சந்தோஷத்தை தரும். நீங்களும் இந்த கிறிஸ்மஸில் கேக் செஞ்சீங்கனாலும் சரி, கேக் இல்லைனாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிறத ஷேர் பண்ணி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க. அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் டு ஆல். பாய் பாய். நான் உங்களை அடுத்த கதையில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு என்னையும் என் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.